பிக் பாஸோட ஃபைனல்ஸ் நாளைக்கு வரப்போதில்ல. பிக் பாஸ் ஃபைனல்ஸில் யார் வின் பண்ண போகிறாங்க, டைட்டில் வின்னர் யார் ஆக போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் தான் நம்ம எல்லாருமே காத்துட்ருக்கோம். பிக் பாஸ் ஃபினாலேயோட ரிசல்ட் நம்ம ஆல்ரெடி எதிர்பார்த்து தான் நடந்திருக்கு. என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம எல்லாரும் நினச்ச மாதிரி ஆரி தான் வின் பண்ணியிருக்காரு. 11 crores 59 lakhs ஓட்ஸ் எடுத்து ஆரி வின் பண்ணியிருக்காரு. அண்ட் செகண்ட் ஃபைனலிஸ்டோட ஓட் 4 crores அண்ட் தேர்ட் வந்துட்டு 89 lakhs வந்திருக்குன்னு ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா 11 crores ஓட்ஸ் வாங்கி ஆரி வின் பண்ணுறது தான். பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலே இதான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்கிறாங்க. யூஸ்வலாக ஆரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போதும் அங்கே இருந்த கண்டஸ்டன்ட் தவிர மற்ற எல்லாருமே ஆரிக்கு சப்போர்ட்டாக பாசிட்டிவாக தான் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவர் நேர்மையாக தான் விளையாடுறதுன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஈவன் எல்லாரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வீட்டுக்குள்ளே வந்தப்போ கூட ஆரியை யாருமே எதுவுமே சொல்லலை. இவங்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்க. ஸோ இது ஒரு நியாயமான வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பிக் பாஸ் சீசன் 4 பொறுத்த வரைக்கும் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் நடந்துச்சு. பிக் பாஸ் 1, 2 அண்ட் 3 இருக்கட்டும், கண்டஸ்டன்ஸ்க்கு கொடுத்த டாஸ்க் எல்லாமே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அண்ட் சீசன் 4 பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹெவியான டாஸ்க் பிக் பாஸ் கொடுக்கலன்னு தான் சொல்லணும். பிக் பாஸ் சீசன் 4ல் பிக் பாஸே ரொம்ப ஜாலியாக இருந்தாருன்னு தான் சொல்லணும். ஹவுஸ்மேட்ஸ் விளையாடிட்டு இருக்கும் போது நடுவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதா இருக்கட்டும், கலாய்க்கிறவங்களுக்கு பதிலுக்கு கலாய்க்கிறதா இருக்கட்டும், இப்படி இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் நடந்துச்சு. ஆனால் அதோட சீக்ரெட் ரூம் யூஸ் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இது எல்லாமே மக்களால் எதிர்பார்க்கப்பட்டது தான். இது எல்லாத்துக்குமே ஒன்றா சேர்த்து தான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிற கமல்ஹாசன் ஷோ ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டாரு, எதிர்பார்க்காத எதிர்பாருங்க அப்படின்னு. ஸோ அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் நிறையவே நடந்துகிட்ருக்கு. இதுக்கு மேலேயும் நடக்கும் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. இந்த ஒரு நாளில் பெருசாக எதுவும் நடக்க போகிறதில்ல. இருந்தாலும் ஃபினாலில் என்ன மாற்றம் வரப்போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இது மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.